இன்றைக்கி லஞ்சு பார்க்கலாம் வாங்க. பருப்பு, இது அவியல், எல்லா காயும் போட்டு மிக்ஸ் பண்ணி அவியல், பூண்டு வத்த குழம்பு, சாதம், குழம்பு இதில் பண்ணது, அதனால நல்லா வாசனையாக இருக்கும். கீரை, அரைக்கீரை, அதுக்கப்புறம் மோர், ஊறுகாய். இன்றைக்கி ஊறுகாய் மாகாளி கிழங்கு வீட்டில் தயார் பண்ணது தான். கிழங்கு நறுக்கி போட்டு ஊற வச்சது ஊறுகாய். நல்லது, மாகாளி கிழங்கு ஜீரணத்துக்கு நல்லது. இதான் இன்றைக்கி லஞ்சு. அவியல், வத்த குழம்பு, பருப்பு, சாதம், கீரை, மோர், ஊறுகாய். சாப்பிட்லாம் வாங்க.